ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் யூ ஆல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி, இருமல், தலைவலி உடனடியாக தீர எளிய வீட்டு வைத்தியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு சளி, தலைவலி உடனடியாக தீர தேவையான ஒரு இலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலைக்கு பேர் தைலம் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்லாம் பார்த்தா கிடைக்கும். நிறைய அந்த ஹைவே ஓரம் கூட பார்த்திங்கன்னா நிறைய பெருசாக நட்டு வச்சுருப்பாங்க. இந்த இலையை பார்த்திங்கன்னா விடாதீங்க. சளி, தலைவலி, இருமல் எதுவாக இருந்தாலும் ஒரே நல்ல குணமாயிடும். இந்த இலையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அளவுக்கு பிடிங்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்து அதில் பறித்து போடணும். இது மேக்ஸிமம் கிராமங்களில் இருக்கிறவங்களாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது. ஒரு சில கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கும் இதெல்லாம் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் பிச்சு போட்டாச்சு. இப்போ அதில் வந்து தண்ணி ஊற்றணும். அந்த இலைக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் அந்த இலை காயும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு அது மேலே மூடிடுங்க. ஃபுல்லாக கவர் ஆகணும். அதனால கவர் ஆகணும். ஏதாச்சும் மேலே வெயிட்டான பொருள் வச்சுன்னா கவர் ஆகிடும். இப்போ அது நல்லா அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க வைங்க. பாருங்கள், நல்லா அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. அது பிளேட் சரியாக நிற்கலாங்கிறதால மேலே கல் வச்சுருக்கோம், ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக. நல்லா இலை ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஆனால் இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். சரி, ஓகே. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு ஸ்மெல் வரும். பார்த்தீங்கன்னா காற்றுல வரும் ஸ்மெல், தைலம் ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு கம்பளி அல்லது போர்வை எடுத்து நல்லா போத்திட்டு அந்த ஆவியை வந்து நல்லா பிடிக்கணும். அது வந்து நல்ல வியர்வை ஃபுல்லாக விடுற அளவுக்கு நம்ம நல்லா ஆவி பிடிக்கணும். அப்போ தான் நம்ம தலையில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேறும். அப்போ தான் நம்மளுக்கு கோல்டு சரியாகும், தலைவலியும் சரியாகும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை, காலை மற்றும் மாலை 2 முறை ஆவி பிடிச்சி வந்தீங்கன்னா, ஆவி பிடிச்சிட்டு அந்த தண்ணியிலே குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி, தலைவலி உடனடியாக நீங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.